அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஸ்ரீவாணி ஃப்ரம் Dr.Sri's ஹோமியோ லைஃப். இப்போ நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தோம்னா த்ரோட் பெயின் தான் நம்மகிட்ட ஃபஸ்ட்டே வராங்க. எனக்கு த்ரோட் பெயினாக இருக்குது டாக்டர். நேற்று இப்போ பார்த்தோம்னா நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அண்ட் நிறைய கிட்ஸுக்கு எஸ்பெஷலி பார்த்தோம்னா த்ரோட் பெயின் வருது. ஸோ என்கிட்ட ஒரு கிட் ஒரு 8 years இருக்கும். அந்த பையனுக்கு அந்த பையன் பார்த்தோம்னா பேசவே இல்லை. பேசினாவே அவனுக்கு இருமல் வருது. அதனால பயந்துட்டு அந்த பையன் பேசாமையே இருந்தான். ஸோ சாப்பிடவும் இல்லை, தண்ணி குடிக்கவும் இல்லை, என்ன பண்ணாலும் அந்த பையனுக்கு இருமல் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ த்ரோட் பார்த்தோம்னா நான் எக்ஸாமின் பண்ணுறப்போ பயங்கர ரெட்டிஷாக நல்லா இன்ஃப்ளேம் ஆகிருந்துச்சு. அவனுக்கு ட்ரைனஸ் ரொம்பவே இருக்குது. ஆனால் அந்த பையன் குடித்தா இருமல் வந்துருமோ பயந்துட்டு குடிக்காமையே இருந்தான். ஸோ அவனுக்கு நான் என்ன ரூப்ரிக் எடுத்தோன்னா, ஃபியர் ஆஃப் டாக்கிங் லீஸ்ட் இட் பிரிங்ஸ் ஆன் காஃப். அதாவது பேசினாவே இருமல் வந்துருமோங்கிற ஒரு பயம். அதே மாதிரி தண்ணி குடித்தா சாப்பிட்டா உடனே இருமல் வந்துருமோ பயந்துட்டு செய்யாமல் இருக்குது. அது ஃபியர் ஆஃப் சஃபரிங் அண்ட் ட்ரைனஸ் ரொம்ப மார்க்கெட்டாக இருக்குது. ஸோ அந்த பையனுக்கு பார்த்தோம்னா நான் பிரயோனியா 30 வாட்டர் டோஸில் தான் மெடிசன் ரிப்பீட் பண்ணேன். கொடுக்கவே மார்னிங் அந்த பேஷண்ட் வந்தான். ஈவினிங்கே பார்த்தோம்னா அந்த பையனுக்கு அந்த த்ரோட் பெயின் கம்ப்ளீட்டாக செட்டில் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டே அவன் போய் எக்ஸாமே எழுதிட்டு வந்துட்டான். ஸோ நீங்களும் உங்கள் கிளினிக்கில் யாராவது பேசினாவே இருமல் வருதுன்னு பயந்துட்டு பேசாமல் இருந்தாங்கன்னா இந்த ரூப்ரிக் யூஸ் பண்ணி நீங்கள் பிரயோனியா மெடிசன் கொடுங்க. ரிசல்ட் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.